Well guys, இந்த வீடியோவில் நம்ம வந்து Mivi DuoPods K5 ஓட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் இந்த வீடியோ பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேக் சைடில் என்ன போட்டிருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து ஏஐஇஎன்சியும் போட்டிருக்கு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் தான் போட்டு. இந்த டிரைவர் சைஸ் வந்து 13mm போட்டிருக்காங்க. அப்புறம் ப்ளூடூத் வெர்ஷன் வந்து 5.3, ஐபிஎக்ஸ் ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4. 10 நிமிஷம் சார்ஜ் போட்டால் 500 மினிட்ஸ் வந்து ப்ளே டைம் கொடுத்துருக்காங்க. இது வந்து டச் கண்ட்ரோல் இருக்குது, ப்ளே பாஸ் ஆன்சர் கால், சிங்கிள் டச் இருக்குது எல்லாத்துலேயுமே. முக்கியமான ஒரு விஷயம் இதில் என்னன்னா, இது வந்து மேட் இன் இந்தியா, நாட் மேக் இன் இந்தியா. இது வந்து மேட் இன் முற்றிலுமே இந்தியாவில் மேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வாரண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1 வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. வெல்கம் டு த க்ரூ அந்த மாதிரி சொல்லிட்டு ஃபவுண்டரோட சைன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மேனுவல் கொடுத்துருக்காங்க. கேஃபேயோட மேனுவல் என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 1 வருஷத்துக்கு வாரண்டி வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மீவிக்கு வந்து ஓப்பன் பண்ணிப்போம். இது இந்த பக்கம் வச்சுட்டு வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு யூஎஸ்பிசி டைப் சார்ஜிங் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இயர் டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருக்காங்க. நம்மளோட இயர் சைஸ் எதுவோ அதுக்கேற்ற மாதிரி. க்ளோஸர் லுக் காமிக்கிறேன். ஓகே, ஓப்பன் பண்ண உடனே இப்படி இருக்குது. யா, ஓகே, பின் மூலமாக தான் சார்ஜ் ஆகுது. லெஃப்ட் ரைட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணோடனே நம்மளுக்கு அந்த மாதிரி லைட் காமிக்கிறாங்க. ஸோ சார்ஜிங் இண்டிகேட்டர், சார்ஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து இதை ப்ளூடூத்தோட கனெக்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்படியே பிடிச்சி இப்போ நம்ம ஹோல்டு பண்ணால் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வால்யூம் வந்து ரெடியூஸ் ஆகுது. ரைட் சைடில் இருக்க இயர்பட்ஸை லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இப்படி ஹோல்டு பண்ணுறது மூலமாக நம்மளை வந்து வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ வால்யூம் கண்ட்ரோல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து கேமிங் டிலே அது எப்படி இருக்குன்னு சொல்லி வந்து பார்ப்போம். இப்போ நம்ம கேமிங் மோடு வந்து எனேபிள் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுவோம். $50 millisecond தான் லேட்டன்சின்னு சொல்லியிருக்காங்க டிலே வந்து. ஸோ அது ரொம்ப ரொம்ப கம்மி தான் நம்ம டிலே வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்மிஷன் ஆகிறதுக்கு. ஸோ இதில் வந்து ப்ளூடூத் 5.3 இருக்கிறதுனால நம்மளோட டிரான்ஸ்மிஷனுமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து இதை ஃபிட் டெஸ்ட் வந்து பண்ணி பார்ப்போம். நம்ம காதில் மாட்டிக்கிட்டு நம்ம கொஞ்சம் விக்ரஸாக மூவ் பண்ணி பார்ப்போம். எதனா டிஸ்டர்பன்ஸ் எதனா வருதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, வெல் கைஸ், ஃபிட் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்களே வந்து பாருங்கள், லைக் ஸ்டைலிஷாக இருக்குது. மோர் ஓவர் நம்ம கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணிட்டோன்னே திஸ் இஸ் ஹவ் இட் லுக்ஸ். இப்போ நம்ம வந்து வேகமாக வந்து ஷேக் பண்ணி பார்ப்போம் எது நம்ம ஆகுதுன்னு. நான் ஃபோன் வந்து கையில் பிடிச்சிருக்கேன். ஸோ ஃபோனும் லிட்டில் பிட் ஷேக் ஆகலாம். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணால் லைக் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணால் லைட்டாக இங்கே லூஸ் ஆகுது. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா காதை விட்டு உண்மையிலே நல்லா ஃபிட்டாக இருக்குது. கழுத்து தான் வலிக்குது. கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது. இப்போ நீங்களே வந்து பாருங்க. திஸ் இஸ் சூப்பர் கூல். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி திஸ் கால் இஸ் ரெக்கார்டட் எல்லாமே வராது தானே? ஆமாம் ஆமாம். அதான் என்ன சாப்பிட்டா? நானா சிக்கன். நான்வெஜ் சாப்பிடாதானே, அது மட்டும் தான் சாப்பிடுவாங்க மொத்தம். என்ன சிக்கன் என்ன பண்ணீங்க? வெஜ்ஜு நான்வெஜ்ஜோட வெஜ்ஜு ரேட் அதிகமாக இருக்கு. அதுவும் இந்த பன்னீரும் காலிஃப்ளவருக்கும் ஒரு ரேட்டு சொல்லுவாங்க பாரு. ஆமாம், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. ஃபஸ்ட்டு எனக்கு மீவியில் வந்து என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா, இது வந்து மேட் இன் இந்தியா. ஸோ நார்மலாக நம்ம வந்து மேட் இன் சைனா தான் பார்த்துருப்போம். இது வந்து மேட் இன் இந்தியா ப்ளஸ் இது வந்து மேக் இன் இந்தியா கிடையாது, மேட் இன் இந்தியா. ஸோ முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது. அண்ட் மீவி வந்து பார்த்திங்கன்னா மேலும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஹை ரேஞ்சில் கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். 900க்கு இது ரொம்ப ரொம்ப ஒர்த். ஏன்னா குவாலிட்டி வந்து ப்ரீமியமாக இருக்குது. ஸோ இது வந்து ஸ்டைலிஷாகவும் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வேரியண்ட், அப்புறம் வந்து க்ரீன், பிங்க் இந்த மாதிரி இருக்குது. இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, இப்போ நம்ம ஏர்பட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணி நம்ம காதில் வந்து வச்சிடோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து டேர்னிங் ஆன் கனெக்டட் அப்படின்னு சொல்லி ஃபுல் வால்யூமில் சொல்லுது. அதை வந்து நம்ம வால்யூம் வந்து ரிடியூஸ் பண்ணியுமே நம்ம வந்து அந்த இயர்பட்ஸ் வந்து கனெக்ட் பண்ணாலுமே அது ஃபுல் வால்யூமில் வந்து ப்ளூடூத் கனெக்டட்
ப்ளூடூத் டிஸ்கனெக்டட் அந்த மாதிரி சொல்லி சத்தமாக கேட்குது. ஸோ அது வந்து காது வந்து உண்மையிலேயே ஓவர் ஃபுல் வால்யூமாக இருக்கிறதுனா ரொம்ப சத்தமாக இருக்குது. மேபி அவங்க ஃப்யூச்சரில் வந்து அந்த வால்யூம் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். மொபைல் ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து வால்யூம் ரெடியூஸ் ஆகுதோ இல்லை இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இல்லை நம்ம போட்டு பேருக்கு ப்ளூடூத் கனெக்டட், அப்புறம் மியூசிக் மோட் ஆக்டிவேட்டட், அப்புறம் கேமிங் மோட் ஆக்டிவேட்டட்னு சொல்லிட்டு ஃபுல் சத்தத்தில் கேட்குது. ஸோ அது வந்து ரெடியூஸ் ஆனால் நல்லாயிருக்கும். இதுதான் இதில் இருக்க ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நான் ஃபீல் பண்ணேன். Mivi DuoPods K5 வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பரான ஒரு ஹெட்செட். நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து லாங் டேர்மில் யூஸ் பண்ணும்போது தான் டிப்பிக்கலாக வர ப்ராப்ளம். அதாவது ஒரு இயர்பட்ஸ் வந்து ஒர்க் ஆகுது, இன்னொரு இயர்பட்ஸ் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஃபியூச்சராக தான் தெரியும், லாங் டேர்ம் யூஸ் பண்ணும்போது தான் தெரியும். ரைட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து பர்ஃபெக்ட் கண்டிஷனாக இருக்குது. நம்ம கொடுக்குற 900 rupeesக்கு ஒருத்தர் தான் நான் வந்து சொல்வேன். இஃப் யூ லைக் திஸ் வீடியோனா டூ லைக் திஸ் வீடியோ. அந்த சேனலில் நிறைய கேஜெட்ஸ் வீடியோஸ் இருக்குது, ஹெல்ப்ஃபுல் ட்யூட்டர்ஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அண்டில் தென் இட்ஸ் பை ஃப்ரம் மனோஜ். பை கைஸ், பை.